Hi friends, நீங்கள் பார்த்துட்டு யூனிக்காக ஒரு இன்றைக்கி நம்ம ஒரு கருப்பு பெட்டியை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே உள்ள தம்ஸ் அப் பட்டன் சப்ஸ்கிரைப் பெல் ஐகான் இதெல்லாம் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன கருப்படினா போக்கோ வந்து ரீசெண்டாக இப்போ போக்கோ எக்ஸ்ட்ரிபோ அப்படின்ற ஒரு மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைல் நாங்கள் ஆன்லைனில் ஃப்ளாஷ் சேலில் ஆர்டர் பண்ணி இது ஒரு ரிவ்யூ யூனிட்டில் ரீட்டைல் யூனிட். ஸோ வாங்க அன்பாக்சிங்குள்ளே போகலாம். இதான் போக்கோ எக்ஸ்3 வர்ற பாக்ஸ். பிளாக் ஃபுல்லாக பிளாக் கலர், மஞ்சள் கலரில் அந்த போக்கோ எக்ஸ்ட்ரிபோ அப்படின்ற மட்டும் எழுதியிருக்காங்க. சைட்ஸில் மறுபடியும் போக்கோ எக்ஸ்ட்ரிபோ பிராண்டிங், பேக்கில் அதோட ஸ்பெக் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. டாப்பில் பாக்ஸ் கண்டென்ட்ஸ், அப்புறம் ப்ரைஸ் டீடைல்ஸ். சரி, இப்போ நம்மளோட ஆயுதத்தை எடுத்து இதை அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணோடனே ஒரு மஞ்சள் கலர் பாக்ஸ் வந்து புல் அவுட் ஆகுது. சரி, இப்போ கீழே உள்ள பாக்ஸை கீழே வச்சுட்டு அந்த மஞ்சள் கலர் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மஞ்சள் கலர் பாக்ஸை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணோடனே இங்கே ஒரு சிம் எஜெக்டர் டூல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாக்ஸில் ஒரு தரமான தாறுமாறான தங்கமான கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். நார்மலான ஒரு சிலிக்கான் டிபி கேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ மெயினான ஒன்று மொபைலுக்கு வரும். மொபைலை இப்போ எடுப்போம். மொபைல் உள்ள ரேப்பரை இப்போ ரிமூவ் பண்ணுவோம். போக்கோ எக்ஸ்3 ப்ரோ, போக்கோ எக்ஸ்3 மாதிரியே இங்கே ஒரு டுயல் டோல் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க பேக்கில். சரி, இப்போ மொபைலை பூட்டை பார்க்குறக்க ஓரமாக வச்சுட்டு வேறு பாக்ஸ் கண்டென்ட் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே போக்கோ ஒரு 33 வாட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டர்போ சார்ஜர். அப்புறம் ஒரு டேட்டா கேபிள் வித் ரெட்டாக்ஷன்ஸோடு இருக்குது. அவ்வளோதான் பாக்ஸ் கண்டென்ட்ஸ். பாக்ஸ் கண்டென்ட்ஸில் ஒன்று மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் யாருமே படிக்காத யூசர் மேனுவல். யாராவது யூசர் மேனுவல் படிப்பீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். சரி, வாங்க இப்போ மறுபடியும் மொபைலுக்கு போவோம். இங்கே போக்கோ எக்ஸ்3 மாதிரி பாக்ஸ் மட்டும் போக்கோ எக்ஸ்3 போல் ஒன்றும் கிடையாது. மொபைலும் ஒன்று தான். ஆனால் இங்கே போக்கோ எக்ஸ்3 போக்கோ எக்ஸ்3 அண்ட் போக்கோ எக்ஸ்2வில் இருந்த மிகப்பெரிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணியிருக்கு. அதாங்க மைக்ரோ ஸ்டட்டர்ஸ். இந்த மைக்ரோ ஸ்டட்டர்ஸ் வராமல் இருக்க இன்னொரு காரணம் இதில் கொடுத்துருக்க ஸ்னாப்ட்ராகன் 860 ப்ராசஸர். இது ஒரு 7 நானோமீட்டரில் பில்ட் பண்ண ப்ராசஸர். இந்த ப்ராசஸர் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த 855 ப்ளஸுக்கு ஈக்குவலான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கும். இதோட நம்பர்ஸ் அப்புறம் இதோட பெர்ஃபார்மன்ஸை வச்சு பார்க்கல, இந்த வருஷத்தோட ஸ்னாப்ட்ராகன் 888 அப்புறம் ஸ்னாப்ட்ராகன் 870யோட ஈக்குவலாக வராது. ஆனாலும் இது ஒரு 2 வருஷம் முன்னாடி வந்த ஃப்ளாக்ஷிப் தான். இதோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொடுத்துருக்காங்க. இங்கே போக்கோ UFS 3.1 ஸ்டோரேஜ் அப்புறம் LPDDR4X ரேம் கொடுத்துருக்காங்க. 2 வேரியண்ட்லேயும் லான்ச் பண்ணியிருக்காங்க. 6GB RAM 128 வேரியன்ட், அப்புறம் 8GB RAM 128 வேரியன்ட். 6GB RAM 128 வேரியன்ட் வந்து 8999 வருது. 8GB RAM 128 வேரியன்ட் வந்து 21000 சம்திங் வருது. இதோட பெர்ஃபார்மன்ஸை டெஸ்ட் பண்ணுறக்காண்டி நாங்கள் இங்கே பப்ஜி ப்ளே பண்ணி பார்த்தோம். பப்ஜி ப்ளே பண்ணுறப்ப இதோட கிராஃபிக் செட்டிங்ஸை HD கையில் வச்சிருந்தோம். இங்கே நாங்கள் பப்ஜி ப்ளே பண்ணுறப்ப எந்த ஒரு சட்டரையுமே ஃபேஸ் பண்ணலை. ப்ளேபேக் ரொம்பவே ஸ்மூத்தாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த UFS 3.1 ஸ்டோரேஜ் இருக்கனால ஆப்பை ஆப்லோட் பண்ணுற டைமிங் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்குது. சரி, இப்போ டிசைன் வரும். டிசைன் வரையில் போக்கோ இங்கே ஃப்ரண்ட்டில் ஒரு 6.67 இன்ச் 120 Hz LCD பேனல் கொடுத்துருக்காங்க. இதோட டச் சாம்பிளிங் ரேட் வந்து 240 Hz வர போகுது. இந்த டிஸ்பிளேக்கு நடுவில் ஒரு 20 MP செல்ஃபி ஷூட்டரையும் போக்கோ இங்கே பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரண்ட்டில் போக்கோ Gorilla Glass 5 ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. பேக்கில் ப்ரொடக்ஷன் எதுவும் கிடையாது, ஃபுல்லாக பிளாஸ்டிக் பாடி தான். ஓகே, இப்போ மற்ற கிராம்ஸ் வரையில் டாப்பில் ஒரு IR பிளாஸ்டர், செகண்டரி நாய்ஸ் கேன்சலிங் மைக், அப்புறம் ஒரு ஸ்பீக்கர் கீழ் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் பவர் பட்டன், வால்யூம் ராக்கர்ஸ் கீ. இந்த பவர் பட்டனில் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரை இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. லெஃப்ட் சைடில் ஒரு ஹைப்ரிட் சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. இந்த ஹைப்ரிட் சிம் ஸ்லாட்டில் அட் அ டைமில் ஒரு 2 சிம் கார்டு இல்லைனா ஒரு சிம் கார்டு ஒரு SD கார்டு யூஸ் பண்ணலாம். பாட்டமில் போக்கோ இங்கே 3.5mm ஆடி ஜாக், ஒரு நாய்ஸ் கேன்சலிங் மைக், டைப் சி போர்ட், அப்புறம் ஸ்பீக்கர் கில் கொடுத்துருக்காங்க. பேக்கில் இங்கே கேமரா பம்ப் ரொம்ப தூக்கிட்டு நிற்கிது. இங்கே பேக்கில் போக்கோ ஒரு டுயல் டோன் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. பர்சனலாகவே இந்த டுயல் டோன் ஃபினிஷ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இதில் போக்கோ ஒரு கூத்து பண்ணியிருக்காங்க.
போக்கோன்னு அவங்க பிராண்டிங் வந்து ரொம்ப பெருசாக போட்டுருக்காங்க. இது எனக்கு அப்படியே பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ரொம்ப எனக்கு பிடிக்கவே இல்லை இந்த போக்கோ பிராண்டிங்கு. நார்மலாக சிம்பிளாக சின்னதாக போட்டிருந்தா கூட பரவாயில்ல, ரொம்ப பெருசாக போட்டிருக்காங்க. கேமரா வரையில் இங்கே போக்கோ எக்ஸிலேருந்து டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லணும். போக்கோ எக்ஸியில் 64 MB பிரைமரி ஷூட்டர் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இங்கே 48 MB பிரைமரி ஷூட்டர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பிரைமரி ஷூட்டர் ஒரு 1.8 அப்பாச்சர் கொண்ட ஒயிட் ஆங்கிள் லென்ஸோட பேர் ஆயிருக்கு. இதில் எடுத்த இனிஷியலான ஷார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாவே வந்துச்சு. ரெண்டாவதாக ஒரு 8 MP அல்ட்ரா வைட் கொடுத்துருக்காங்க. இதுவும் போக்கோ எக்ஸிலேருந்து அப்படியே எடுத்து போட்டாங்க. 2.2 அப்பாச்சர் உள்ள ஒரு லென்ஸோட பேர் ஆயிருக்கு. அப்புறம் எல்லா பிராண்டு கணக்கு அமைக்கிற மாதிரி 2 MP டிப் சென்சர், 2 MP மேக்ரோ கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 20 MP ஒரு செல்ஃபி ஷூட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த செல்ஃபி ஷூட்டரில் எடுத்த ஷார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கிறிஸ்பியாக வந்துச்சு. ஓவர் ஷார்ப்பனிங் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பேக்ரவுண்டும் ஓவர் எக்ஸ்போஸ் ஆகலை. ஸ்கின் டோன் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. கடைசியாக இதோட பேட்டரிக்கு வரும். பேட்டரின்னு வரையில் இங்கே போகோ இங்கே எக்ஸிலேருந்து X3 ப்ரோக்கு கொஞ்சம் டவுன்கிரேட் பண்ணிக்காங்கன்னே சொல்லலாம். கொஞ்சம் இல்லை, 16% டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க. போக்கோ எக்ஸியில் 6000 mAh பேட்டரி கொடுத்துருந்தாங்க. இங்கே போக்கோ வெறும் 5160 mAh பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. 5160 mAh பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு 33 வாட் டர்போ சார்ஜரை பாக்ஸ்லேயே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஒரு சில பிராண்ட்ஸ்லாம் இப்போ பாக்ஸில் சார்ஜர் எதுவுமே இன்க்ளூட் பண்ணுறதில்ல. எந்த பிராண்டை சொல்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஹீட்டிங் இஷ்யூவை குறைக்கிறக்காண்டி போக்கோ ஒரு லிக்விட் கூல் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. போக்கோ ஃபோனில் வந்த மாதிரி லிக்விட் கூல் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. இந்த லிக்விட் கூல் டெக்னாலஜினால நீங்கள் எவ்வளோ ஹார்டாக கேம் விளாண்டாலுமே, இன்டென்சிவான கேம் விளாண்டாலுமே எந்த ஒரு ஹீட்டிங் இஷ்யூவும் இல்லை. நாங்கள் யூஸ் பண்ண வரைக்கும் இது வரைக்கும் எந்த ஹீட்டிங் இஷ்யூவும் நாங்கள் ஃபேஸ் பண்ணலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவோட கடைசிக்கு வந்துவிட்டோம். நீங்கள் ஒரு கேமிங் பீரியடாக இருந்தீங்கன்னா, பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு கேமிங் மொபைல் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் போக்கோ X3 சூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் இருக்க 120 Hz LCD பேனல், 5160 mAh பேட்ரி, ஃபாஸ்ட்டான UFS 3.1 ஸ்டோரேஜ் இருக்கனால கண்டிப்பாக நீங்கள் போக்கோ X3 சூஸ் பண்ணலாம். இதே நீங்கள் கேமராவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறீங்கன்னா ரெட்மி நோட் 10 சீரிஸை ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிடிச்சிருக்கு பிடிக்கல கீழே உள்ள தம்ஸ் அப் தம்ஸ் டவுன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. திரும்பியும் மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கிற வரைக்கும் நான் உங்கள் அறிகிறேன். டாட்டா, பை பாய்.